பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் 7 பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி வையகம் துயர் தீர வழி. சென்ற 50 வருஷங்களுக்குள் எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. விஞ்ஞான பொருளாதார அரசியல் சமூக விஷயங்கள் எல்லாவற்றிலும் பெரிய மாறுதல்கள் உண்டாகிவிட்டன. அதற்கு முன் 5000 வருஷங்களில் ஏற்பட்ட மாறுதல்களை விட இந்த 50 வருஷ மாறுதல்கள் அதிகம் என்றே சொல்லலாம். இந்த 50 வருஷ மாறுதல்களிலிருந்து நமக்கு ஏற்பட்ட அனுபவம் மிகப்பெரியது. இவ்வளவு அனுபவங்களினின்றும் ஒரு விஷயம் மாத்திரம் தீர்மானமாக தெரிகிறது. மனிதர்கள் எவ்வளவுக்கெவ்வளவு பகவானிடத்திலிருந்தும் தர்ம நூல்களினின்றும் விலகுகிறார்களோ அவ்வளவுக்கவ்வளவு துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்றே கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். சயன்ஸின் அபரிமித அபிவிருத்திக்கு பிற்பாடு இன்று சர்வ தேசத்திலும் ஒரு தத்தளிப்பு நிம்மதியின்மைதானே அதிகரித்திருக்கிறது. 50 வருஷத்துக்கு முன் சமுதாயத்தில் இருந்த நிச்சிந்தையான நிம்மதியான சௌஜன்யமான வாழ்க்கை இப்போது இல்லவே இல்லை என்கிறது தானே மிஞ்சி நிற்கிறது. அறிவு சக்தியோ பௌதிக ஆற்றலோ அதிகப்பட அதிகப்பட உலகத்துக்கு ஆபத்தும் அதிகரிக்கிறது என்று நன்றாக தெரிகிறது. சரி, வியாதியை தெரிந்து கொண்டோம். இனி மருந்து என்ன? பக்தியும் சாந்தமுமே இவைகளுக்கெல்லாம் உற்ற மருந்து. உண்மை பக்தியும் சாந்தமும் உலகில் பரவ பரவ போலீசுக்கும் நீதிமன்றங்களுக்கும் சைன்யங்களுக்கும் வேலை குறையும். இதுதான் முந்தைய 5000 வருஷம் காட்டுகிற உண்மை. ஆதலால் ஆட்சி மன்றத்தின் முதற்கடமை பக்தியையும் சாந்தத்தையும் பரவ செய்வதே. ஆனால் நடப்பது என்ன? ஆட்சி மன்றத்தினரோ தாம் மத சார்பற்றவர்கள் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறபடியால் பக்தி பிரச்சாரம் அத்தீர்மானத்துக்கு மாறுபட்டதாகிவிடுமோ என்று சந்தேகித்து இவ்வழி திரும்பாமல் இருக்கிறார்கள். மதச்சார்பின்மை என்றால் ஒரு மதத்தை மட்டும் சாராமல் எல்லா மதங்களையும் வளர்ப்பது என்று வைத்துக் கொள்ளாமல் எந்த மதத்தையுமே வளர்ப்பதில்லை என்று அர்த்தம் பண்ணிக் கொண்டிருப்பதால் ஏற்பட்ட விளைவு இது. அவ்வப்போது நெறி போதனை மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், மத போதனை ரிலிஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் பெரிதாக பேசி ஒவ்வொன்றுக்கும் கமிட்டி கிமிட்டி போட்டு அதுவும் ஊரெல்லாம் சுற்றி 1000-10000 பக்கம் ரிப்போர்ட் சமர்ப்பிக்கிறது. ஆனாலும் கடைசியில் காரியத்தில் ஏதாவது அமலாயிற்றா என்று பார்த்தால் சைபர்தான். கலாச்சாரம் பண்பாட்டு வளர்ச்சி என்று செய்கிற காரியங்களும் வெறும் கூத்தும் பாட்டுமாக வெறும் ஷோவாக முடிந்து போகின்றன. சர்க்கார் எப்படி இருப்பினும் மக்களில் அறிந்தோருடைய கடமை மக்களுக்கு உண்மையான நலனை கோருவதே, அவர்களை உயர்த்த பாடுபடுவதே. மக்களுக்கு உண்மையான நலன் நம்மை விட்டு பிரிய முடியாத பேர் உறவினனான ஆண்டவனிடம்
அன்பு செலுத்துவதனாலேயே வளரும். பக்தி போனதிலிருந்து க்ஷேமமும் போய்விட்டதென்பதே 50 ஆண்டுகளில் நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் சாரம். ஒவ்வொரு ஊரிலும் அநேக சங்கங்கள், மன்றங்கள், கழகங்கள், குழுக்கள் நிறுவப்படுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் உண்டு. இவை ஒவ்வொன்றும் பற்பல சமயங்களில் மற்றவர்களுடன் முரண்பட்டு ஊரிலும் நாட்டிலும் வெறுப்பு, கசப்பு, புரட்சி முதலியவைகளுக்கு காரணமாக முடிகிற நிலைக்கு கொண்டு விடுவதையும் நிறைய பார்க்கிறோம். ஆதலால் எல்லா கசப்பையும் இனிப்பாக மாற்றக்கூடியதும் எல்லா புரட்சிகளையும் அன்பாக மாற்றக்கூடியதுமான ஒரு கழகம் நமக்கு தேவையாகிறது. பக்தி மார்க்கம் என்னும் வழிபாட்டை பரப்பும் கழகங்களே இவை. இந்த வழிபாட்டு கழகங்களே இப்போதும் எப்போதும் தேவை. மற்ற எல்லா வாழ்க்கை அம்சங்களையும் மற்ற எல்லா கழகங்களையும் சாந்த முறையில் சீர்படுத்தும் சாதனம் வழிபாட்டு கழகங்களே. எனவே நம் தேசத்தில் உள்ள அத்தனை 100,000 கிராமங்களிலும் சாந்தம் பரவ ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு வழிபாட்டு கழகம் நிறுவ வேண்டும். நாம் எல்லோரும் முனைந்து முயற்சி செய்து ஈசன் அருளை துணை கொண்டு இப்பணியை முடித்தாக வேண்டும். இதனால் நாமும் சீர்பட்டு நம் நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் மக்களும் சீர்பட்டு நாடே அன்புமயமாகும். நம் ஒரு நாட்டின் உதாரணத்தின் மூலம் உலகமும் சாந்தியாகி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து வையகம் துயர்த்தீர்கவே என்ற நமது வேத நெறியின் சிறப்பு கொள்கை புத்துயிர் பெற்று நிலவும். நாம் தான் அப்படி நிலவ வைக்க வேண்டும். இப்பணிக்கே நம் ஆயுளை அர்ப்பணிக்க வேண்டும். நவீன விஞ்ஞான வளர்ச்சிகளாலோ பணவீக்கம் முதலியவைகளாலோ பரஸ்பர அவநம்பிக்கைகளாலோ ஏற்படக்கூடிய எந்த புரட்சியையும் வெகு சாந்தமான முறையில் சமாளிக்கக்கூடிய வழிபாட்டு கழகங்களை நிறுவும் பணியில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு எஞ்சியிருக்கும் நமது வாழ்நாட்களை இதிலே பயன்படுத்தி தொண்டு புரிவோமாக. நம் கடன் பணி செய்து கிடப்பதே. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். ராம் ராம், ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. நம்ம எல்லாருமே மகான்கள்கிட்ட பார்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, யூனிக்கா இருக்கும். பர்த்தியாருக்கு எப்பவுமே அவ அட்வைஸ் பண்ண மாட்டான். அவ என்ன சொல்றதா இருந்தாலும் தன் மனசுக்கே சொல்லிடுவான். தன் மனசை பார்த்து, ஏ மனமே நீ இப்படி இருக்கியே, மறவக்கவே ஓ மனசா அப்படின்னு ஒரு பாட்டு. இப்படி எல்லாத்தையும் பார்த்து மறவாதிரு மனமே அப்படின்னு ஒரு பாட்டு. இப்படி எது பார்த்தாலும் மனசை பார்த்து பஜரே ரே மனச, ஏ மனமே அப்படின்னு சொல்லி மனதை பார்த்து தான் எல்லாரும் பாட்டிருக்காரு. ஆதிசங்கர் கூட சொல்லும்போது பஜகோவிந்தத்துல என்ன எப்படி ஆரம்பிக்கிறார் இல்லையா, மூடமதே அப்படின்னு தான் இருக்க, என்னுடைய அறிவுகட்ட மனமே அப்படின்னு சொல்லி தான் தன்னை பார்த்தே தான் சொல்லிக்கிறார். பிரத்யாவளை பார்த்து எப்பவுமே சொல்ல மாட்டான் மகான்கள்லாம். நாமளும் நம்ம மனசை பார்த்து ஒரு இதை நம்ம சொல்லாமா, என்ன சொல்லலாம் அப்படின்னா, எவ்வளவு சொன்னாலும் கேட்காத யார் யார் பின்னாலும் இல்லாம போய் அலேறிய மனமே, உத்தம ரூபத்தோட காஞ்சியில நித்தம் தவம் செய்யக்கூடிய அந்த நிர்மலன் இருக்காரு, அவரை விட்டுட்டு வேற எங்கெல்லாமே போறியவனுக்கு அவசியமா, இந்த காமக்கோட்டை பீடத்துல காமாட்சியோட அருளுக்கு பாத்திரமாகி காம மோக ரோகங்களை எல்லாம் களைந்து காலனையும் வென்றவனாக கருணையை மிக்கவராக அந்த சோமசேகரனே பரமேஸ்வரனே தானே உருவாக வந்தவராக நம்முடைய சோதனைகளை எல்லாம் தடுத்து வேதனைகள் எல்லாம் தீர்ப்பவராக தாமதம் செய்யாம நமக்கு திருவுருள் புரியக்கூடியவராக இருக்கக்கூடிய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு சுவாமிகள் இருக்காரு, அவரை மறந்துட்டும் நீ பாட்டு கேட்காம எங்கெங்கயோ யார் யார் பின்னாடியோ அலையறியே, இது உனக்கு தேவையா, இது அவசியமா அப்படின்னு நம்ம மனசை பார்த்து கேட்கிற மாதிரி ஒரு பாட்டு.
எத்தனை சொன்னாலும் கேளாமல் மனமே நீ எவரப பின்னாலோ பித்தனாயலுகிற எத்தனை சொன்னாலும் கேளாமல் மனமே நீ எவரபு பின்னாலோ பித்தனாயலுகிற உத்தம உருவாய் உன்னத காஞ்சியில் உத்தம உருவாய் உன்னத காஞ்சியில் நித்தம் தவம் செய்யும் நிமலனை மறந்து நித்தம் தவம் செய்யும் நிமலனை மறந்து எத்தனை சொன்னாலும் கேளாமல் மனமே நீ எவரவு பின்னாலோ பித்தனாய் அலகிறாய் காமகோட்டி என்னும் பீட்டத்தில் அமர்ந்தவர் காமாட்சி அருளுக்கு பாத்திரமானவர் காமமோகாதி ரோகங்கள் களைபவர் காலனை வென்றவர் கருணை மீக்கவர் சோமசேகரன் தானே வந்தவர் சோதனை தடுத்து வேதனை தீப்பவர் தாமதம் செய்யாது திருவருள் புரிபவர் தாமதம் செய்யாது திருவருள் புரிபவர் சந்திரசேகர சங்கர சகுரு சந்திரசேகர் சங்கர குரு நீ எத்தனை சொன்னாலும் கேளாமல் மனமே நீ எவரவர் பின்னாலோ பித்தனாய் அலகிறாய். இப்படி யார் யார் பின்னாடியோ பித்தனாம நம்ம அலையிறோமே அதை விட்டுட்டு நம்ம மகா பெரியவாளுடைய பாத கமலங்களை சரண் அடைஞ்சா நமக்கு எவ்வளவு நல்லது. அந்த அருள் மழையானது அந்த கருணாமூர்த்தியினுடைய கருணையானது நமக்கு எப்படி நல்லதெல்லாம் செய்யும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நம்ம இப்ப பார்க்க போறோம். பெரியவா கல்கத்தால முகாமிட்டு இருந்தா. பெரியவா தான் ஆசேத்து ஹிமாச்சலம் போனா இல்லையா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர வரையும் போயிருக்கா பெரியவா. கல்கத்தாலேருந்து இந்த பக்கம் பம்பாய்க்கு போலேன்னு சொல்லுவா, ஏன்னா அங்க கடலை தாண்ட வேண்டிய ஒரு அவசியம் வருதுங்கிறதுனால பம்பாய்க்கு மாத்திரம் போல அப்படின்னு சொல்லுவா. அப்படி பெரியவா வந்து கல்கத்தால முகாமிட்டு இருக்கிற சமயத்துல யாரோ ஒரு ஒரு அன்ப ஒரு பக்தர் தினமும் கொண்டு பெரியவா பூஜைக்கு வில்வத்தலங்கள்லாம் தர வழக்கமா. அது இப்படி பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆச்சு. இந்த கல்கத்தா கேம்பை முடிச்சுண்டு பெரியவா அங்கேருந்து வேற வெளியில இன்னொரு இடத்துக்கு போகலான்னு அடுத்த ஊருக்கு ரொம்ப நாளைக்கு ஒரே இடத்துல இருக்க மாட்டா இல்லையா. அப்படி இன்னொரு இடத்துக்கு போகும்போது பெரியவா சொன்னாலாம் அந்த மடத்து காரியஸ்தலாம் பார்த்து இந்த தினமும் இந்த வில்வத்தை கொண்டும் தரார் இல்லையா, அவரோட விலாசத்தை கேட்டு வாங்கி குறிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே மடத்து மேனேஜர் பள்ளியா காரியஸ்தர் அவரு உடனே அடுத்த நாளைக்கு ஒரு பில்வம் கொண்டு கொடுக்கும்போது அவருடைய விலாசம் பேரு எல்லாத்தையும் எழுதி வாங்கி வச்சு விட்டார். அதுக்கப்புறம் பெரியவா அங்கேருந்து கேம்ப் இன்னொரு இடத்துக்கு மாறி போயிடுத்து. ரொம்ப வருஷம் ஆயிடுத்து. அப்புறம் அப்படியே பெரியவா என்னாச்சு, ஊரெல்லாம் முடிச்சுண்டு யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி பழையபடியவா தமிழ்நாட்டுக்கே வந்துட்டா. வந்துட்டு வழக்கமா எப்பவும் தங்குற இடத்துக்கே வந்தாச்சு. தினமும் பூஜை நடக்கும், பூஜை முடிஞ்சு பிக்ஷாவந்தம் நடக்கும், அப்படி எல்லாம் இருந்தது. ஒரே ஒரு நாளைக்கு என்னாச்சு, பெரியவா பேசாத உட்கார்ந்துட்டு இருக்கா, ஏதோ தியானம் பண்றாளான்னு தெரியல, மௌனமா இருக்காளான்னு தெரியல, யாருக்கிட்டே எந்த பேச்சும் பேசல, அப்படியே தனிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கா. எல்லாருக்கும் கவலையா போயிடுது, மணி என்னடானா ஆயிண்டே இருக்கு, மணி ஒன்னு ரெண்டு ஆயிடுத்து, பெரியவா வந்து ஸ்நானத்துக்கும் போல,
பூஜை செய்யறதுக்கும் வரல, பிக்ஷாபந்தனத்துக்கும் தாமதமாயிடுத்து, 3 மணி ஆயிடுத்து, என்ன பண்றது எது பண்றது ஒண்ணுமே தெரியல. ஆனா பயந்துண்டே போய் மடத்த மேனேஜர் பெரியவாட்டு போய் கை கட்ட நின்னு, ஏன் பெரியவா இன்னைக்கு வந்து இன்னும் இவ்வளவு தாமதமா இருக்கேள், நீங்க எதுவுமே பண்ணலையே இன்னைக்கு, என்ன உடம்பு சரிப்படலையா என்ன அப்படின்னு வினவின உடனே பெரியவா சொன்னாலாம், இந்த கல்கத்தால நமக்கு தினம் வில்வம் கொண்டு வந்து தருவார் இல்லையா, அவரோட விலாசத்தை குறிச்சு வச்சுக்க சொன்னேன் இல்லையா, நீ அந்த விலாசத்தை தேடி எடுத்துன்னு வா அப்படின்னாராம். போச்சு மேனேஜருக்கு, அடாடாடாடா, நல்ல வேலை எப்படியும் ஒரு நாள் இதை கேப்பா பெரியவான்னு தெரியும், அதனால பத்திரப்படுத்தி அந்த விலாசத்தை வச்சுட்டு இருந்தா பெரியவா, பெரியவாடைய அந்த மேனேஜர் வச்சுட்டு இருந்தா, உடனே அதை எடுத்துட்டு வந்து பெரியவாட்ட இந்த விலாசம் தான் பெரியவாவா அப்படின்னு படிச்சு காமிச்சா. காமிச்ச உடனே பெரியவா என்ன சொன்னாலும், நீ இம்மீடியட்டா ஒரு 350 ரூபாய அந்த விலாசத்துக்கு மணி ஆர்டர்ல அனுப்பிச்சுட்டு வா, இப்பவே போய் அனுப்பு அப்படின்னாலும் சரின்னு அவரும் அப்படியே அனுப்பிச்சுட்டா. அந்த மேனேஜர் இந்த 350 ரூபாய் பணத்தை மணி ஆர்டர்ல அந்த விலாசத்துக்கு அனுப்புறதுக்கு போயிருக்கச்ச, இங்க எதிர்பக்கத்துல ஒரு தந்தி வருது மடத்துக்கு. அந்த மடத்துல என்ன எல்லாரும் பார்க்க ஆச்சரியமா, தந்தி வருதுனால அந்த காலத்துலாம் பயப்படுவா இல்லையா, மடத்துக்கு ஒரு தந்தி வந்திருக்குன்னா தந்தி எடுத்து பாக்கற, பிரிச்சு பார்த்தா அதுல என்ன இருந்தது தெரியுமோ, அந்த கல்கத்தால அந்த ஒரு பக்தர் ஒருத்தர் வந்து தினம் பில்வம் கொடுப்பாரு சொன்னோம் இல்லையா, அவருடைய விலாசத்துக்கு தானே பெரியவா 350 ரூபாய் பணம்னு போய் சொன்னார். அப்ப குடும்பத்தார்கிட்டேருந்து வந்திருக்கிற அந்த அவசர செய்தி அதுல என்னன்னா, அந்த பக்தர் வந்து பெரியவா திருவடியை அடைஞ்சுட்டார், பூலோகத்தை விட்டு மேல கிளம்பிட்டார் அப்படின்னு சொன்னதோட இல்லாத, அவருடைய அந்திம காரியங்கள்லாம் செய்யறதுக்கு பண வசதி இல்லாதனால கஷ்டப்படுறோம், மடத்திலேருந்து ஏதாவது முடிஞ்சாக்க எங்களுக்கு உதவி பண்ணணும்னு வேற கேட்டிருந்தாலும், இப்படி வரப்போறதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருந்த பெரியவா மடத்து மேனேஜரை கூப்பிட்டு ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த விலாசத்தை தேடி கண்டுபிடிக்க சொல்லி, அந்த விலாசத்துக்கு அந்த காலத்துல 350 ரூபாய் அந்த காரியங்கள்லாம் முடிச்சுடலாம் போல இருக்கு, அந்த பணத்தை அவளுக்கு அனுப்ப சொல்லி ஆளையும் அனுப்பிச்சுட்டார். இந்த மேனேஜருங்க பணத்தை எடுத்துட்டு போஸ்ட் ஆபீஸுக்கு போற, எதிர்க்க அங்கேருந்து தந்தி இங்க வருது. அடாடாடாடா, இது எப்படி இந்த விஷயம் பெரியவாளுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இப்படி ஒரு நிகழ்வு பின்னா காலத்தில் நடக்க போறதுன்னு தெரிஞ்சுட்டு அவளுக்கு உபகாரம் பண்ணுன்றதுக்காக பெரியவா வந்து கைமாறாக வில்வம் கொடுத்த அந்த குடும்பத்துக்கு உபகாரம் பண்ணணுங்கிறதுக்காக அவளுடைய விலாசத்தையும் குறிச்சுட்டு வந்து அந்த நன்றி கடனை செலுத்தினான்னு பெரியவா இருக்காளே, நமக்கு எவ்வளவு பெரிய உதாரணமா திகாரா இல்லையா, இப்படி போட்ட ஒரு செய்தி வரப்போறது அப்படிங்கறத முன்கூட்டி அறிந்த பெரியவா தக்க சமயத்துல உதவிக்கரம் நீட்டி அவளுக்கு பணம் அனுப்பிச்சு உபகாரம் பண்ணாங்கிறது நிஜமாவே உண்மையிலேயே நமக்கு எல்லாம் என்ன தோன்றது, இது ஒரு கருணை மா முகில் தான். அதனால யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காத அவளுக்கு அனுகிரகம் பண்றதுதான் நம்ம பெரியவாங்கிறது தெரியுது இல்லையா. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம, ராம் ராம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். காஞ்சி மகா பெரியவா கர்நாடகாவில் கங்காவதிங்கிற இடத்துல 2 நாள் இருந்தா, அந்த கங்காவதியில் இருக்கிறதே தான் தரிசனத்துக்கு வந்தவா, எல்லாரையும் உடனே தரிசனம் பண்ணியாச்சு உடனே போங்கன்னு விரட்டினா, எனக்கு துளி கூட ஈவிறக்கம் இல்லை அப்படி எல்லாம் சொல்கிறா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அப்பேற்பட்ட பெரியவா எவ்வளவு அன்பு மலை அப்படிங்கிறத பல நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்து காமிக்கிறது. பெரியவாள்கிட்ட கைங்கிரம் பண்ணியிருந்தவாள்லாமே அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறா. அவள் சொல்கிறதே நாம் வெளியில் போகிறவாள், வெளியிலேருந்து தரிசனத்துக்கு போகிறவாளுக்கெல்லாம் பல அனுபவங்கள் ஏற்படுறது, பல நிகழ்ச்சிகள் மூலிமா பெரியவாளோட கருணையை நாம் அடையிறோம், பல அனுகிரகத்தை அடையிறோம். இருந்தால் கூட பெரியவாள்கிட்டையும் நெருங்கி கைங்கிரியம் பண்ணினவா 24 மணி நேரம் அந்த அன்பை ஒவ்வொரு க்ஷணத்துலேயும் அனுபவிச்சிருக்கா. அந்த அன்பு எப்படி இருக்கும், நாம் ஏதோ கொஞ்ச நேரம் போய் பார்க்கறதையே அவள் பண்ணுற காமிக்கிற அன்பையும் அவள் பண்ணுற அனுகிரகமே இவ்வளவு பெருசாக இருக்குது நமக்கு அப்படின்னா, 24 மணி நேரமும் அங்கேயே கூடவே இருந்து கைங்கிரியம் பண்ணுறவா அந்த அன்போட முழு ஸ்வரூபத்தையும் பார்த்துருப்பா இல்லையா. அவள் சொல்கிறது எப்படி இருக்கும், அந்த நிகழ்ச்சியை மூலியமாக அவளோட சொந்த அனுபவத்தையே வச்சுக்கலாமே. இப்போது ஏகாம்பரம் அப்படின்னு சொன்னோம், இந்த ஏகாம்பரம் அவள் அப்பா அப்பா குட்டி சஷில் அப்படின்னு மடத்துக்கு வாத்தியாராக இருந்தவர், அவள் குடும்பமே அவள் அண்ணா தம்பிகள் 3-4 பேர் எல்லாரும் மடத்தில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஏகாம்பரமும் ஒரு கம்பெனியில் உத்தியோகமாக இருந்து அந்த உத்தியோகத்தில் உள்ள முதலாளி பெரியவாளு கைங்கரியம் பண்ணணும்னு இவரை கூடவே அனுப்பிச்சு கைங்கரியெல்லாம் பண்ணினா அப்படின்னு பார்க்குறோம்.
பாலுன்னு ஒருத்தர், அவர் ராயவரத்தை சேர்ந்தவர். அவரும் என்ன இஎஸ்ஐ அப்படிங்கிற ஒரு இடத்துல அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவர். அவர் உத்தியோகத்தில் இருந்தால் கூட பெரியவாழ்கிட்டையே முழு நேரமாக இருந்து கைங்கரியம் பண்ணியிருந்தார். ஸ்ரீகண்டன்னு ஒருத்தர், அவர் கைங்கரியம் பண்ணியிருந்தார். சந்திரமௌழின்னு ஒருத்தர், இந்துவாசன் ஒருத்தர், குமரேசன்னு ஒருத்தர், வேதபுரி சாஷ்டிரம் ஒருத்தர், இப்படி பல பேர் கூடவே இருந்து கைங்கரியம் பண்ணியிருக்கா இல்லையா. அதில் அவாவாளோட அனுபவங்கள்லாம் கூட இந்த கைங்கரியப்பரர்கள்லாம் தங்களோட அனுபவங்கள்லாம் சிலதெல்லாம் பகிர்றா. அதில் ஒரு சிலதையும் பார்த்தோம்னா, பெரியவா இப்பேற்பட்ட முழு அன்பு ஸ்வரூபம், இப்படி தனக்கு கொஞ்சம் கூட நெஞ்சில ஈவரக்கம் இல்லைன்னு பெரியவா சொன்னது, எப்படி துணிக்கூட அவளுக்கு பொருத்தம் இல்லை, அவள் கடுமையாக நடந்துக்கிறது கூட அன்புனால தான், அன்போட மிகுதியினால தான் அப்படிங்கிறது நமக்கு நிரூபணமாகும். அதில் ஒருத்தர் சில பேரோட நிகழ்ச்சிகள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே வரலாம். அதில் முதல்ல இந்த கைங்கரியம் பண்ணவாள் ரொம்ப வயசானவர், வேதபுரி சாஷ்டிரி அப்படிங்கிறவர். அவர் தன்னோட 8 வயசு 9 வயசுலேருந்து பெரியவாழ்கிட்ட 50-60 வருஷமாக கைங்கரியம் பண்ணினவர். இன்றைக்கி 80 வயசுக்கு மேலே ஆறுது, தள்ளாத வயசில் தான் இருக்கர். இருந்தால் கூட அந்த பெரியவாளோட அந்த ஸ்மரணையும் அந்த ஆனந்தமும் இன்னமும் அவரை உலாவிந்து தெம்போடு வெளியில் உலாவிறப்பெல்லாம் வச்சுருக்கு. அப்படி இருந்து அந்த வேதபுரி சாஷ்டிரிகளுக்கு எப்படி பெரியவாழ்கிட்ட போனார், பெரியவா கைங்கரியம் எப்படி வாச்சுது, அந்த பாக்கியம் எப்படி கிடைச்சிது, யாரால் கிடைச்சிது, அங்கே என்னென்னலாம் நடந்ததுங்கிறதுல ஒரு சில நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துன்னே வரும், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துன்னு வரும். இந்த வேதபுரி சாஷ்டிரிகள் எசைனூர் அப்படின்னு இருக்குது, வடஆர்காடு ஜில்லாவில். இந்த எசைனூரை சேர்ந்தவா, சீதாராமையர் ராஜலட்சுமி அம்மா அப்படின்னு ஒரு தம்பதிகளுக்கு இவர் 2வது பிள்ளையாக பிறந்தார். இவாளுக்கு ஒரு அக்கா, 2 தம்பி. அதில் ஒரு தம்பி சின்ன வயசுலேயே காலமாயிட்டார், சந்தானம்னு ஒரு தம்பி ஒரு அக்கா. அக்கா கல்யாணமாகி திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருந்தா, படிய கிரகாரம் அப்படின்னு ஒரு ஊர், அதில் இருந்தா. இதெல்லாம் பிற்காலத்தில், இவர் 8 வயசு 9 வயசு இருக்கும். இப்போ 1944 வருஷம் இந்த எசைனூரில் சாதுர்மாசத்துக்காக பெரியவா போயிருந்தா. அந்த எசைனூரில் கோகிலா பாட்டி அப்படின்னு ஒரு பெரிய ஐஸ்வர்யம் உள்ள அம்மா, ரொம்ப பரமபக்த, நிறைய யதேஷ்டமாக ஐஸ்வர்யம் இருக்கு, சின்ன வயசுலேயே கணவன் எழுந்தாச்சு. இது அப்படி இருந்தாலும் இந்த குரு கைங்கரியத்தில் ஈடுபட்டு பெரியவாளை கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணி பெரியவாள்கிட்ட அசாத்திய பக்தியோடு இருந்து இந்த சாதுர்மாசியத்துக்காக அங்கே வச்சுட்டு எல்லாம் பண்ணினா கைங்கரியம் எல்லாம் பண்ணியிருந்தா. இந்த கோகிலாம்மா பாட்டி அந்த குடும்பத்தில், அந்த வீட்டில் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துன்னு இந்த சீதாராம் இருந்தார், இந்த வேதபுரி சாஸ்திரியோட அப்பா. இந்த வேதபுரி சாஸ்திரிகள் சின்ன வயசுலேயே அம்மா காலமாயிட்டா, தாய் இல்லா குழந்தைகள். அதனால் இந்த கோகிலா பாட்டி, இந்த வேதபுரி சாஸ்திரிகள், அவர் தம்பியவாள்லாம் இந்த அம்மா கோகிலா அம்மாவே தன்னோட குழந்தைகள் மாதிரி பார்த்துருந்தா. இந்த வேதபுரி சாஸ்திரிகள்ட்ட சொல்லியிருந்தா, பெரியவாங்க சாதுர்மாசத்துக்கு வந்திருக்கா, அப்போ வேதபுரி சாஸ்திரிகள் 8-9 வயசு இருக்கும், ஒரு பெரிய மகான் வந்திருக்கார் அவர் இங்கே சாதுர்மாசத்தில் இருக்கார், நீ ஒன்று பண்ணு, நீனும் ஏதானும் கைங்கரியம் பண்ணும், தினமும் கார்த்தாலே ஏந்தணும்னு பல்லை தேய்ச்சிட்டு வீபூதி எட்டு. இங்கே ஒரே எசைனோ கிராமம்னாலே எல்லாம் பெரிய ஒரு வெட்ட வழியாக தானே இருக்கும், அதில் நிறைய தும்பப்பூலாம் இருக்கும், நிறைய தும்பப்பூ பறிச்சுன்னு வந்து பெரியவாளுக்கு சந்திரமொழீஸ்வரர் அர்ச்சனைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. இதுதான் முத முதல்ல இவர் பெரியவாளுக்கு கைங்கரியம்னு ஆரம்பித்தது, அது கூட இந்த கோகிலா பாட்டியோட உபதேசத்தினால. இதே மாதிரியே இவர் போய் பண்ணியிருந்தார், இப்படி பண்ணிட்டுக்கிறதே ஒரு நாளைக்கு அந்த தும்பப்பூவை வச்ச, தும்பப்பூவை வச்சுட்டு வந்துடுவார். அப்புறம் பெரியவா பூஜையெல்லாம் போய் தரிசனம் பண்ணிவிட்டு தீர்த்த பிரசாதம் கொடுப்பார், தீர்த்தம் வாங்கிப்பார், தீர்த்தம் வாங்கிட்டு தான் சாப்பிடணும்னு உத்தரவு பாட்டி. இந்த தீர்த்தம் வாங்கிக்கிறதே ஒரு நாளைக்கு பெரியவா என்ன பண்ணால், தீர்த்தத்தை கொடுத்துட்டு ஓரமாக நில்லு, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா. இந்த வேறு சின்ன பையன் ஓரமாக நின்றுருக்கார், எல்லாம் தீர்த்தெல்லாம் கொடுத்து முடிஞ்சோடனே பெரியவா கேட்டால், அது சரி தினம் இப்படி தும்பப்பூ கொண்டு தெரியே, எப்படி கொடுக்குற, நீனாவே எனக்கு இது மாதிரி பூஜைக்கு வேணும்னு தெரிஞ்சு கொண்டு வந்து பறிச்சுன்னு வந்து கொடுக்குறியா, இல்லை யாரானு சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இல்லை கோகிலா பாட்டின்னு இருக்கா, பாட்டி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே பெரியவா கிட்ட, ஏன் உனக்கா தெரியாதா, யாரானு சொன்னால் தான் உனக்கு தெரியுமா செய்வியா அப்படின்னு. உடனே இவர் சொன்னார், நான் சின்ன பையன், நான் சின்ன குழந்தை, எனக்கு ஒன்றும் தெரியாது, யாரானு பெரியவா சொல்லி கொடுத்தா செய்வேன், சொன்னதை கேட்பேன் அப்படின்னு. இப்படி நான் சின்ன குழந்தை, எனக்காக ஒன்றும் தெரியாது, யாரானு சொன்னால் செய்வேன், சொன்னத்தை கேட்டுன்னு செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே பெரியவா உடனே சிரிச்சுட்டு, ரொம்ப பிடிச்சிருக்கு உன்னை எனக்கு,
அப்படின்ட்டு என்னோடய இருக்கியா என்னோட வரையா அப்படின்னு ஆஹா வரேன் அப்படின்னு உடனே பிரிவாயிட்டோம் உனக்கு எவ்வளோ சம்பளம் வேணும் அப்படின்னு என்னோட வந்து இருந்து என்கிட்ட இன்கிரிமெண்ட் இருந்தால் வேலை செய்யறதா உனக்கு என்ன சம்பளம் வேணும் அப்படின்னு உடனே இந்த சின்ன பையன் தானே இவருக்கு என்ன தெரியும் எனக்கு அதெல்லாம் தெரியாது பெரியவா என்ன கொடுக்குறாளோ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சரி போயிட்டு வா அப்படின்னு உடனே பெரியவா கேட்டா அம்மா அவள் ஆற்றுல யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா உனக்கு கூட பிறந்தவா இல்லை என்ன கேட்டால் ஒன்று சொன்னால் அம்மா இல்லை சின்ன வயசில் போயிட்டா அப்பா தான் வாத்தில் கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கார் நாங்கள் மூணு பேர் எனக்கு ஒரு அக்கா இருக்கா ரெண்டு தம்பியில் ஒரு தம்பி போயிட்டா இன்னொரு தம்பி இருக்கான் அப்படின்னு அக்கா கல்யாணம் ஆகி படிய கிரகத்தில் புக்காத்தில் இருக்கா அப்படின்னு உடனே பெரியவா சொன்னால் அப்போ ரெண்டு புள்ள இருக்கேள் ஒருத்தர் அப்பாவை பார்த்துங்கோ இன்னொருத்தர் என்னை பார்த்துக்கோ அதனால் நீ என்னோட வந்துடும் என்னை பார்த்துக்கோ உன் தம்பி உங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டோம் ஆளுக்கு ஒத்தராக பார்த்துங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு அனுப்பிச்சிட்டா இவர் வீட்டுக்கு வந்தாச்சு வீட்டுக்கு வந்தோடனே இது எப்படியோ இந்த விஷயம் கோகிலா பாட்டிக்கு தெரிஞ்சது கோகிலா பாட்டி உடனே வேதப்பிரியை கூப்பிட்டு கேட்டா ஏன்னா பெரியவா உங்கள்கிட்ட என்ன பேசியிருந்தா அப்படின்னு இதை மாதிரி கேட்டா நீனாவே செய்கிறியா இல்லை பாட்டி செஞ்சு தான் செய்யறேன்னு சொன்னேன் உனக்கா தெரியாதான்னு கேட்டான் அப்புறம் எல்லாம் என் குடும்ப விவகாரம்லாம் விசாரிச்சுட்டு எத்தனை பேர் இருக்கா அப்பாவுக்கு என்ன எல்லாம் விசாரிச்சுட்டும் என்னோட வரையா உன்னை ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்னோட வரையான்னு கேட்டா அப்படின்னு உடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் பெரியவாளாவே இப்படி பிரியமாக கேட்குறாளே நீ என்ன சொன்ன அப்படின்னு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு உடனே பெரியவா கேட்டா வேற என்ன கேட்டா பெரியவா அப்படின்னு உனக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னு கேட்டாங்க இதை கேட்டோன்னு பாட்டி கொஞ்சம் முழிச்சுண்டா முழிச்சுட்டு அப்படியா நீ என்ன சொன்ன அதுக்கு பதில் அப்படின்னு இல்லை பெரியவா என்ன தராளோ அதை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு உடனே பாட்டி கோச்சிந்தா அட அசடு எப்பேற்பட்ட ஈஸ்வரன் உன்னை கூப்பிட்டு எனக்கு வந்து கைங்கரியமன்றியா வலியை வந்து கைங்கரியமன்றியான்னு ஆட்கொண்டார எடுத்து கூப்பிடுறா அப்பேற்பட்ட ஒரு பெரியவா கூப்பிடுறதே அதுக்கு சம்பளம் என்ன தரேன்னு வேணும்னு கேட்குறதே சம்பளம் வேணும்னு சொல்லுவியோ நீ சம்பளம் வேண்டான்னு சொல்லியிருக்கணும் பெரியவாள் கைங்கரியம் பண்ணுறதுதான் விசேஷம் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லுவியா நீ சம்பளம் என்ன தந்தாலும் வாங்கிக்கிறேன்னு சொல்றியே அதனால் சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை செய்யப்படாது பெரியவாள்கிட்ட கைங்கரியமாக பண்ணணும் அவள் கைங்கரியம் பண்ணாலே போருண்டா அவள் சந்தோஷம் அடைஞ்சு அவள் அனுகிரகம் பண்ணாலே நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம தலைமுறை தலைமுறையாக அது பெரிய முதலாக இருக்கும் அனுகிரகம் பண்ணும் அதனால் அடுத்த தரம் கேட்டால் பெரியவா எனக்கு ஒன்றும் வேண்டாம் பெரியவா அனுகிரகம் இருந்தால் போகும்னு போய் சொல்லும் அப்படின்னு இவர் தான் முன்னாலே பெரியவாள்கிட்ட சொல்லிட்டாரு எனக்காக ஒன்றும் தெரியாது நான் யாரான்னு சொல்லி கொடுத்தா செய்வேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அதே போலேயே என்ன பண்ணார் சரி அப்படின்னு மனசில் வாங்கிட்டு விட்டார் இப்படி கொஞ்ச நாள் போச்சு உடனே இன்னொரு நாளைக்கு பெரியவா கூப்பிட்டு என்ன நான் சொன்னபடி என்னோட வரையா அப்படின்னா ஆஹா வரேன் அப்படின்னு திருப்பி கேட்டால் என்ன சம்பளம் வேணும் அப்படின்னா என்ன சம்பளம் வேணும்னே எனக்கு அதெல்லாம் வேண்டாம் பெரியவா அனுகிரகம் இருந்தால் போகும் அப்படின்னு இவர் உடனே பெரியவா சிரிச்சுண்டு யார் பணக்கார பாட்டி உனக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்காளா சொல்லி கொடுத்தாளா அப்படின்னா என்ன அந்த கோகிலா பாட்டி பணக்கார பாட்டி அந்த பாட்டி காசு பணம்லாம் லட்சியம் இல்லை அடுத்தவாள் கொடுத்து தான் பழக்கம் இவர் அது மாதிரி இருக்க முடியுமோ அதனால் பாட்டி சொல்லி கொடுத்தாளான்னு ஏன்னா முதல்ல இவர் கொடுக்குறதே பெரியவா கொடுக்குறத வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார் இப்போ இனிமேல் கொஞ்ச நாள் கழித்து இப்போ சொன்னோடனே பாட்டி வேதபுரிகிட்ட பேசியிருக்கா இது மாதிரி உபதேசம் பண்ணியிருக்கான்னு பெரியவாளுக்கு தெரிஞ்சு கொடுத்து அதனால என்ன பண்ண பணக்கார பாட்டி சொன்னாலாக்கும் உனக்கு சொல்லி கொடுத்தாளாக்கும் சம்பளம் வேண்டாங்கிற அப்படின்னு சரி சரி என்னோட வா அப்படின்னா நீ போய் உங்கள் அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்பாட்ட சொல்லு தம்பி இருக்கான் தம்பி உன்னை பார்த்துப்பான் நான் பெரியவாளுக்கு போய் கைங்கிற மாதிரி என்ன பெரியவா பார்த்துப்பான்னு சொல்லும் அப்படின்னு அப்பாட்ட போய் நமஸ்காரம் பண்ணார் உடனே பெரியவா சொன்னார் ஒரு துண்டு ஒரு சொம்பு எடுத்துக்கோ ஒரு வேஷ்டி துண்டு எடுத்துக்கோ ஒரு சொம்பு எடுத்துக்கோ அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணி அபிவாதே சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்பாட்ட இது மாதிரி உத்தரவு வாங்கிட்டு நான் போய் பெரியவாளுக்கு கைங்க பண்ணி பெரியவா என்னை பார்த்துப்பா உங்களை தம்பி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பாவோட உத்தரவோட வா அப்படின்னா பாட்டிகிட்டையும் சொல்லுன்னார் பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டா இப்படி கிளம்புறதே பெரியவாள்கிட்ட வந்து சொன்னா இது தாய் இல்லாத குழந்தைகள் பாவம் உலகம் தெரியாது இங்கேயே வளர்ந்துருத்தோம் அதனால் பெரியவா தான் இன்னுமே தாயாக இருந்து தாப்பனாராக இருந்து எல்லாருமா இருந்து இந்த குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னா இது பெரியவாளுக்கு ரொம்ப மனசு உருகித்து காரணம்
இந்த கோகிலா பாட்டிங்கிறது யாரோ, வேதபுரி சாஸ்திரிங்கிறது யாரோ இருந்தா கூட, ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னா கூட எவ்வளவு ஒத்தருக்கொத்தர் அந்யோன்யமா இருந்திருக்கு, பிரியமா இருந்திருக்கா. பெரியவா சரணம், இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திரு ஏசரவு இரும்புதரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என்பு உருக்கி கரும்புதரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள் ஒருங்கு திரை உளவு சடை உடையானே நரிகள் எல்லாம் பெருங்குதிரையாக்கியவாறு அன்றே பேரருளே பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கா பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கானின் ஆளானார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்துட்டு ஆழ்வாய் நீ வாயல்ல கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே ஆதமிலியான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரையில் ஆர்தமரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆவா என்று போதமலி நஞ்சுண்ட உடையானே போதமலி நஞ்சுண்ட யானே அடியேற்குள் பாதமலர் காட்டியவாறு அன்றேயம் பரம்பரனே ஏச்சை தாள் அறவாட் படரு சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக்கொண்டு எச்சத்தாறு சிறுதெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்து ஆறு உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே
கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிரதெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து உற்று இருமாந்து இருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு பொற்றவிசு நாய்க்கு இடுமாறு அன்றே பெருமானே அடியேற்கு பொற்றவிசு நாய்க்கு இடுமாறு அன்றே நின் பொன்னருளே பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால் உஞ்சேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சலன்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே அம்பலத்தமுதே என்பாலை பிறப்பறுத்து இங்கு இமயவர்க்கும் அறிய உண்ணா தென்பாலை திருப்பெரும் துறை உரையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே நீ அகம் நெகவே புகுந்து அருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கியவாறு அன்றேயும் பெருமானே மூத்தானே மூவாத முதலனே முடிவில்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்து இங்கு புரள்வேனை கருணையினால் பேர்த்தே நீ ஆண்டவாறு அன்றே எம் பெருமானே மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்றே தீ தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி
பருகிய நின் பரங்கருணை. பருகிய நின் பரங்கருணை தடங்கடலிற் படிவு ஆமாறு அருள் எனக்கு இங்கு அருள் எனக்கு இங்கு இடைமருதே இடங்குண்ட அம்மானே நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயன பெற்றேன். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயன பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து தானே வந்து எனது உள்ளம் பூகும் தானே வந்தனதுள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணாறு பிறைச்சன்னி கூத்தன் குணம் பரவி பூணாறு பணமுலையீர் பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம் Shankararai Anru
பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.